ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மூலக்கடை வெங்கடேஸ்வர என்டர்பிரைஸ் சென்னை. பிபிஎல் ஃப்ரிட்ஜ் ஒன்று ஓகேங்களா, 10 இயர்ஸ் வாரண்டியோடு இருக்குது. 3 ஸ்டார் ரேட்டிங்கு. டோர் பார்த்தீங்கன்னா ஃபோம் நல்ல திக்னஸ் இருக்கும். பவர் கட் ஆனாலும் 5 இயர்ஸ் வரைக்கும் ஸ்டாண்ட் பை ஆகும் ஃப்ரிட்ஜில் ஓகேங்களா. பிபிஎல்லை பொறுத்து நல்லாவே தெரியும். இது ஆதி காலத்து மாடல்னு பார்த்தீங்கன்னா பிபிஎல் பிராண்டு. ஸோ இது நல்ல ஹெவி டியூட்டி, ஃபுல் அண்ட் ஃபுல் டச்சர் கிளாஸு. கொடுக்குற ஃப்ரேம் எல்லாமே நல்ல திக்னஸாக கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. கம்பெனி வாரண்டியோடு இருக்குது. அதான் 10 இயர்ஸ் வாரண்டி. 12,990 ஒன்லி. 12,990க்கு ஃப்ளவர் டிசைனில் ஃப்ரிட்ஜு.